ஹாய் ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே ஃபீனிக்ஸ் பறவை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஃபீனிக்ஸ் பறவையோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஃபீனிக்ஸ் பறவையை ஒரு புனித தீப்பறவையை எல்லாரும் வர்ணிக்கிறாங்க. எகிப்திய, கிரேக்க, கிறிஸ்தவ புராணங்களிலும் இந்த ஃபீனிக்ஸ் பறவை இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஃபீனிக்ஸ் பறவை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக இந்த பறவை தானே தீக்குளித்த பின்னர் அதன் சாம்பல்ல இருந்து திரும்பியும் உயிர் தெழுந்து வருவதா புராண கதைகள் எல்லாம் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த பறவைட்டு நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத இந்த வீடியோட எண்ணில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த பறவையோட தோற்றம் சிவப்பு நிற தோற்றம், தங்க நிற வால் மற்றும் ரெக்கைகள் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பறவை ரொம்ப உயரமாக தான் பறக்குமா, அதனாலேயே இந்த பறவையை நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பறவை உயர்வையும் வெற்றியும் குறிக்கும்னு மக்களால் அதிகமாக நம்பப்படுது. இந்த ஃபீனிக்ஸ் பறவை அதிகமான பலம் கொண்டதுன்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய வெயிட்டை விடையும் அதிகமான வெயிட்டா இருக்கக்கூடிய விலங்குகளை கூட இந்த ஃபீனிக்ஸ் பறவையால தூக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த பறவையோட கண்ணீர் காயத்தை குணப்படுத்தும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பறவை 500ல இருந்து 800 ஆண்டுகள் வரைக்கும் வாழும் அப்படின்னு புராண கதைகள் மூலம் சொல்லப்படுது. இந்த பறவை தன்னுடைய ஆயுள் முடிவடைகிறத உணரும் போது தானாகவே ஒரு மரத்துல தனக்குன்னு ஒரு கூடு கட்டிக்கும். ஸோ அது எப்படி கூடு கட்டும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லவங்கப்பட்ட மூலிகை செடி, அதுக்கப்புறம் மற்றும் சில கிளைகள், இது எல்லாமே வச்சு தனக்குத்தானே ஒரு கூடு கட்டிக்கும். ஸோ கூடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த கூடுல தனக்குத்தானே நெருப்பு வச்சுக்கிடும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. தீ வச்சு அது முழுசாக எரிஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அந்த சாம்பல்ல இருந்து திரும்பியும் மீண்டு உயிர்த்தெழுந்து ஒரு புதிய ஃபீனிக்ஸ் பறவையா உயிர்த்தெழுந்து வர்றதா நம்பப்படுகிறது. இந்த பறவை கத்தும்போது அதுல இருந்து வர்ற சவுண்ட் இசை போல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஃபீனிக்ஸ் பறவையோட இசையை கேட்கறதுக்கு சூரிய கடவுள் மரத்துக்கு கீழே காத்து நின்று இந்த ஃபீனிக்ஸ் பறவையோட இசையை கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்பிரிக்கால இந்த பறவை வாழ்ந்ததாகவும் இது கட்டுக்கதை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃபீனிக்ஸ் பறவை நெருப்புல இருந்து மீண்டு எழுந்து உயிர்த்தெழுந்து வந்ததை நிறைய பேர் பார்த்ததாகவும் புராண கதைகள்ல சொல்லப்படுது. ஸோ இந்த ஃபீனிக்ஸ் பறவை கட்டுக்கதை இல்லை, உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படி எல்லா கருத்து இருந்தாலும் இந்த பறவை உயிர் வாழ்ந்ததுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. ஆனாலும் இந்த ஃபீனிக்ஸ் பறவை புராணங்கள்ல அதிகமா பேசப்படுது. இந்த பறவையோட வரலாறு பத்தி தெரிஞ்சிருந்த ரோமானிய அரசர் எலகாபுலஸ் இந்த ஃபீனிக்ஸ் பறவையை சாப்பிட்டா சாகா வரம் கிடைக்கும் அப்படின்றத நம்பி தன்னுடைய வேலையாட்களுக்கு கட்டளை போட்டு இந்த ஃபீனிக்ஸ் பறவையை உயிரோட பிடிச்சிட்டு வரும்படி கட்டளை போட்டிருந்தாரு. ஆனா இந்த ஃபீனிக்ஸ் பறவையை எங்க தேடியும் இது கிடைக்கல. ஸோ இந்த ஃபீனிக்ஸ் பறவையை நீங்க ஹாரி பாட்டர் படத்துல இல்லைன்னா கிரானிக்கல்ஸ் ஆஃப் நார்னியா படத்துல நீங்க பார்த்துருக்க முடியும். ஸோ பெங்களூர்ல ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு மாலே இருக்கு. அந்த மாலுக்கே இந்த ஃபீனிக்ஸ் பறவையோட சிம்பிளை தான் வச்சிருக்காங்க. சான் பிரான்சிஸ்கோ, அட்லாண்டா போன்ற பெரிய நாடுகள்ல இந்த ஃபீனிக்ஸ் பறவையை தான் அவங்களோட பிளாக்லயே ஒரு சிம்பிளா வச்சிருக்காங்க. இந்த பறவையை ஒரு லட்சியவாதி பறவை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பறவைக்கு என்னடா லட்சியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரியனை தொடுறது தான் இந்த பறவையோட லட்சியம்னு சொல்லப்படுது. இது சூரியனை நோக்கி பறக்கும்போது அதோட வெப்பம் தாங்காம இது கருகி சாம்பலாகி அந்த சாம்பல்ல இருந்து திரும்பியும் மீண்டு எழுந்து உயிர் தெழுந்து மறுபடியும் சூரியனை நோக்கியே பறக்கும்னு சொல்றாங்க. எத்தனை முறை சூரியனை நோக்கி இது பறக்கும்போது அதோட வெப்பத்துல இது கருகினாலும் மீண்டு எழுந்து திரும்பியும் சூரியனை தொடுறதே இதோடைய லட்சியமா கொண்டு திரும்பியும் மேல நோக்கியே பறக்கும்னு சொல்லப்படுது. இந்த பறவையில இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளோட இலக்குல இருந்து நம்ம மாறவே கூடாது. எத்தனை முறை தோல்வி அடைஞ்சு நம்ம கீழே விழுந்தாலும் இந்த ஃபீனிக்ஸ் பறவை போல திரும்பியும் மீண்டு எழுந்து உயிர் தெழுந்து விடாமுயற்சியோட இந்த ஃபீனிக்ஸ் பறவை போல நம்மளால நம்ம லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நம்ம லைஃப்ல நமக்கு என்ன பேஷன் இருக்கோ, நமக்கு என்ன இலக்கு இருக்கோ அதுல விடாமுயற்சி செய்து எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாலும் இந்த ஃபீனிக்ஸ் பறவை போல திரும்பியும் உயிர் தெழுந்து நம்மளுடைய வாழ்க்கையில அனைவரும் கண்டிப்பா வெற்றி பெறுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஸோ வேற ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென் பை பை.